ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஷா டெக்னிக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காஃப் ட்ராப்ஸ், அதாவது விக்ஸ் மாதிரியான அந்த இருமல் சளி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்குரிய ஒரு மிட்டாய் எப்படி தயாரிக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நிஷா டெக்னிக்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த காஃப் ட்ராப் பண்ணுறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே 20 கிராம் இஞ்சி, அப்புறமா கொஞ்சமாக புதினா இலைகள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி எடுத்துக்கலாம். அப்புறமா பச்சை கற்பூரம் 1 கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறமா இது ரொம்ப கெட்டியாயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு 2-3 ட்ராப் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம இஞ்சியவும் புதினாவையும் அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 50 ml அளவு தண்ணி ஊற்றிட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சு 100 கிராம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கணும். இது ஓரளவுக்கு நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச அந்த இஞ்சி ப்ளஸ் புதினா ஜூஸை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதை நம்ம இப்படியே செய்ய போகிறதில்ல. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் சில நேரத்தில் மண் இருக்கலாம். நல்லா குவாலிட்டியானதாக பார்த்தே வாங்கிக்கோங்க. இஞ்சிலையும் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம வடிகட்டும் போது நல்ல ஒரு கிளியரான கேண்டி நமக்கு கிடைக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு இப்போ அதில் தேனும் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இதில் கொஞ்சம் நீங்கள் பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போது இதில் 2-3 ட்ராப் லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்துட்டு நல்லா இதை காய்ச்சணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இதை முதல்ல நம்ம கன்சிஸ்டன்சி செக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் இதை கொஞ்சமாக நம்ம சேர்த்து பார்க்கணும். ஓரளவுக்கு ஹார்டான பால் நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஊற்றின உடனேயும் ரொம்ப கல் மாதிரி ஹார்டாயிடக்கூடாது. ஜஸ்ட் அந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டான பால் நமக்கு கிடைச்சா போதும். இப்போது நம்ம இதை தேவையான மோல்டில் ஊற்றி வச்சு நம்ம மிட்டாயாக தயாரிச்சுக்கலாம். ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர்லேயும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடக்கூடிய பாப்பிட் டாய் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி வச்சுக்க போகிறேன். இது நமக்கு ஷேப் நல்லாவே கரெக்டாக கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் மிட்டாய் மாதிரி கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிறனால இதில் ரெடி பண்ண போகிறேன். உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எந்த மாதிரி தயாரிக்கலனாலும் தயாரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அதில் ஊற்றி வச்சாச்சு. அடுத்ததாக நாம் இந்த பார்ச்மெண்ட் பேப்பர்லேயும் சின்ன சின்ன ட்ராப்ஸாக ஊற்றி வச்சு ஒரு 1/2 hour வெயிட் பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். இப்போ இதை டிமோல்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், இது சிலிக்கான் மோல்டு அப்படிங்கிறதுனால எடுத்தோடனேயுமே ரொம்ப ஈஸியாக வந்துடும். நல்ல ஒரு விக்ஸ் மிட்டாய் மாதிரியே இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கிட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இதை தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரையில் தான் இதை பண்ணியிருக்கோம். மற்றபடி எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு ஒயிட் சுகரில் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல கிளாஸியான டெக்ஸ்சர் கிடைக்கும். ஆனால் நாட்டு சர்க்கரையில் பண்ணது தான் ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 மாதம் 2 மாதம் கூட கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இந்த குளிர்காலத்தில் நம்ம முன்னாலேயே தயாரித்து வச்சு குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் காஃப் ட்ராப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நிஷா டெக்னிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.